ஹலோ. இப்போ வந்து கொரோனா பரவிட்டு இருக்கிற காலம். அதனால் நம்ம வீட்டிலேயே இருந்துட்டு நாம் தற்காத்துக்குள்ள என்னென்ன நடவடிக்கைகள்ன்ட்டு நாமளே சிந்திக்கணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, வீட்டிலேயே வந்து துளசி செடி வளர்த்துறேன். கற்பூரவல்லி, வெத்தலையும் ரெண்டையும் என் வீட்டிலையே வளர்த்துறேன். இந்த மூணையும் அதுபோக வேப்பிலையும் சேர்ந்து மஞ்சத்தூளையும் போட்டு ஈவினிங் தினமும் வந்து ஆவி பிடிக்கிறேன். இது மாதிரி ஆவி பிடிக்கிறதுனால நம்மளுடைய நம்ம உடலுக்கு போகிற விரைவுகள் தான் அழியுது. அதனால் நீங்களும் இது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள்.